ஃபுட்டி பாக்ஸ்னு ஒரு கடைக்கு தான் வந்திருக்கேன். ஃபுட்டி பாக்ஸ் மாதிரியே கடையும் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பர்கர் அண்ட் மொஜிட்டோ அந்த மாதிரி ஜூஸஸ்லாம் இங்கே வந்து ஃபேமஸ்ஸு. இன்ஸ்டாகிராம் போல வந்து எனக்கு இது சொன்னாங்க. இந்த கடை வந்து ஆர்காட் ரோட்டில் இருக்குது. ஸோ போய் ரிவ்யூ பண்ணுங்கள் ப்ரோ, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன், அதாவது இந்த இடத்துக்கு வரணும்னு பார்த்துட்டு இருந்தேன், பட் வர முடியல. பட் இப்போ வந்தேன், அண்ணங்கிட்ட கேட்டேன் வீடியோ எடுத்துக்கலாமான்னு. சரி ஓகே எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓனர்கிட்டே கொஞ்சம் பேசலாம். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணன் தான் ஓனரு, அவர்கிட்ட நம்ம இப்போ பேசலாம். ஓகேவா, எப்படி அவங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி செட்டப் போட்டு இந்த மாதிரி கடை ஒரு லான்ச் பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட கேட்கலாம். சரியா, சொல்லுங்க ப்ரோ. எப்போலேருந்து இந்த கடை? இது பார்த்தீங்கன்னா கடை பார்த்தீங்கன்னா 2.5 years ஆகுது. 2.5 years ஆகுது. எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு இந்த மாதிரி பாக்ஸ் செட்டப்ஸ்லாம் போடலான்னு உங்களுக்கு ஐடியா எப்படி வந்துச்சு? இது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கடை போய் ரெண்ட் பார்க்கறதுனா ரேட் ஹெவியாக எங்கேயோ போகிறதுனால சரி நம்ம என்ன பண்ண கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி பாக்ஸ் செட்டப்பில் தான் அப்போ தான் ஸ்டார்டிங்லேருந்தே இப்படி தான் இருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்களே ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிங்களா, இல்லைனா எப்படி நீங்கள் வேலை பார்த்தீங்களா, எப்படி? இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாமினோஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டாமினோஸில் ஒர்க் பண்ணீங்க? டாமினோஸில் மேனேஜராக இருந்தேன். அதுலேருந்து வெளில வந்து இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கஸ்டமரோட ஃபீட்பேக்லாம் கேட்டு நீங்கள் ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஃபுட்டு நீங்களே ஓனர் ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா? ஆமாம், அது மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம், சாண்ட்விச், தட்டுவடையில் பர்கர். இடியாப்பமா? ஆமாம், இடியாப்பத்தில் சாண்ட்விச். இடியாப்பில் எப்படின்னா இடியாப்பத்துலேயே வரும், இன்ஸ்டெட் ஆஃப் பிரெட் இடியாப்பம். ஓகே, ஸ்டஃபிங் பண்ணி கொடுத்துருவீங்க? ஆமாம். அதனால் இப்போது கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க. இதே மாதிரி இதை சாப்பிட்டு நல்லா இருக்கிறதுனால வேறு எதாவது ட்ரை பண்ணி கேட்குறாங்க. வேறு ஏதாவது இடியாப்பம் தவிர வேறு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? புதுசாக ஏதாவது பண்ணிட்டுருக்கேன், பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களும் என் ஃப்ரெண்டு. சரி ஓகே. இது என்னென்னா இப்போ தான் பார்த்தேன், இது வந்து அவங்க வந்து பானிபூரி சாப்பிட்றவங்க சாப்பிட்றவங்களுக்கு வந்து அவங்களே பானியை குடிக்கிற மாதிரி அவங்களே செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஐடியா செம்மையாக இருக்குல்ல? ஓகே, எனக்கு அந்த பர்கரும் மொஜிட்டோவும் போட்டு கொடுத்துருங்க. இன்றைக்கி நான் என்ன ட்ரை பண்ண போகிறேன், இந்த கடையில் என்ன ட்ரை பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா தட்டு வடை பர்கரும் ப்ளஸ் ப்ளூ மொஜிட்டோ தான் ட்ரை பண்ண போகிறேன். ஓகேவா, சாப்பிட்லாம் வாங்க. கேரட்டோட இதுதான் கேரட் நிறைய இருக்குது. அண்டு அந்த நொறுக்கு தட்டை மாதிரி சின்ன சின்ன தட்டை தான் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் நிறைய. அது நறுக்கி சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. அண்ட் அந்த சீஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே பார்த்தீங்களா சீஸ். டேஸ்ட் நல்லா குருத்தாக இருக்குது.
மைனீஸ் அது மைனீஸ் போட்டிருக்காங்களா, அந்த மைனீஸோட டேஸ்ட்டும் உள்ள இன்னும் நல்லாயிருக்கு. ஜூஸ் குடிக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளூ மொஜிட்டோ. ஆமாண்ணே, ப்ளூ மொஜிட்டோ. வேறு லெவலாக இருக்குது. இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. ப்ளூ மொஜிட்டோ வந்து வித்தியாசமாக இருக்குது. பர்கர் நல்லாயிருக்கு. ப்ரோ, ப்ளூ மொஜிட்டோவில் வேறு என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க? இல்லை ஒரு என்ன சொல்ல, அந்த புதினா வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது. அதங்கிட்ட மொஜிட்டோனாவே எல்லாருமே ஸ்ப்ரைட் ஊற்றி தான் கொடுப்பாங்க. மொஜிட்டோன்றது ஸ்ப்ரைட் ஊற்றவே கூடாது. ஓகே, சோடா ஊற்றி கொடுக்குறேன். சோடா ஊற்றி கொடுக்குறீங்க. அதான் ஒரிஜினல் டேஸ்ட். ப்ளூ மொஜிட்டோ அதான் ஒரிஜினல். இது ப்ளூ மொஜிட்டோ வந்து டேஸ்ட் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்டேன். அண்ணன் வந்து ஐ மீன் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரைட் ஊற்றி கொடுப்பாங்களாம். இவங்க வந்து ஸ்ப்ரைட்டு ஊற்றாமல் நார்மலாக வந்து சோடா ஊற்றி கொடுக்குறாங்களாம். ஓகேவா, ப்ளூ மொஜிட்டோனால சோடா ஊற்றி தான் கொடுப்பாங்களாம். அதான் ப்ளூ மொஜிட்டோவாம். ஏன்னா அது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால தான் கேட்டேன். இந்த பர்கர் ஐ மீன் இந்த தட்டு வடை பர்கர். இந்த பர்கரோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா தட்டு வடை பர்கர். தட்டு வடை இல்லை, பர்கர் இருக்குது. தட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிறைய ஸ்டஃபிங் வச்சுருப்பாங்க. அந்த முறுக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அண்டு கேரட்டு, வெங்காயம், அதுக்கு மேலே சீஸு அண்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மைனீஸ். இதெல்லாம் ஆட் பண்ணால் தான் இந்த பர்கர் ஐ மீன் இந்த பர்கர் மொத்த பர்கர் வந்து சேருது. ஓகேவா, மொத்தத்தில் ஒருத்து தான். அண்டு ப்ளூ மொஜிட்டோ வந்து எனக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. கரெக்டாக ஆர்காட் ரோடு வழியாக போனீங்கன்னா ஃபுட்டி பாக்ஸ் பார்த்துட்டு வந்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, பாய்.